நில்லு. அவன் தான் கல்யாணம் படிக்க மாட்டான்னு சொல்றான்ல, நீ அவனை சுத்தி சுத்தி வர. வெளியே போ. ஏன் நடக்காது? நான் என்ன தப்பு பண்ண? நீ ஒரு தப்பும் பண்ணல. அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட உன் வாழ்க்கை நல்லபடியா அமையாது. அதனாலதான் சொல்றேன், உன் மனசுல ஆசையை வளர்த்துக்காத. முதல்ல வெளியே போ. அவளையமா போக சொல்றேன். நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், எனக்கு கல்யாணம் வேணாங்கிற, நான் ஜெயிலுக்கு போறவங்கிற, தூக்குற தொங்குறவங்கிற. ஆனா ஏன் எதுக்குன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற. ஏமா? இது என்னன்னு தெரியுமா? உங்க அப்பா எரிஞ்சு கருகி போன சாம்பல். இங்க வா பாரு, எப்படி வாழ்ந்த பரம்பரை. எப்படி இருந்த குடும்பம். எப்படி செதறி சின்ன பின்னமா போச்சு. எப்படி நிறுத்தியா? ஐயா, நீங்க யாரு? ஏன் நிலத்தை அளக்குறீங்க? இந்த இடத்துல பீர் தொழிற்சாலை கட்ட போறோம் தம்பி. என்னது? பீர் கம்பெனியா? சாராயம் காய்ச்ச போறீங்களா? இது வெறும் நிலம் இல்ல, என் பாட்ட முப்பாட்டம் காலத்துல இருந்து அரும்பாடுபட்டு காப்பாத்தின மண்ணியா இது. இந்த ஊர்ல உள்ள சம்சாரிகள் எல்லாம் ரத்தத்தை சிந்தி காப்பாத்தின பூமி இது. இந்த பூமியில விதைச்சு விவசாயம் பண்ணி சாப்பிடறதுக்கு தான் உரிமை இருக்கு. அதை விட்டுவிட்டு இந்த மண்ணை அழிக்கணும் வந்தா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். தம்பி, இந்த நிலத்தை ஒண்ணு எப்பவோ எனக்கு கரை பண்ணி கொடுத்தாருப்பா. இது ஏனலாம். எவனும் சூதாடுறதுக்கும் பொம்பளை பொறுக்கிறதுக்கும் ஏனலத்தை வைக்க முடியாது. சன்னியாசி, பீர் கம்பெனிக்கு உண்டான அத்தனை சௌகரியங்களும் இந்த நிலத்துலதான் இருக்கு. அதனாலதான் 1 லட்சம் ரூபாய்க்கு போகாத இந்த நிலத்தை நான் 1 ஏக்கர் 5 லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். யோ பாரியா, சாராய கம்பெனி வைக்க மண்ணாயா இது? எப்படி சேரும் சகதியுமா செலுன்னு இருக்கு. ஒரு நெல்லு போட்டா ஒருபடி நெல்லு விளையாட மண்ணியா இது? இந்த மண்ணுல சிமெண்டையும் சாந்தையும் வச்சு பூசி போட்டீங்கன்னா நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? யோ, உனக்கு தொழிற்சாலை கட்டணும்னா ஒண்ணுமே விளையாத பொட்டை வளத்துல போய் கட்டிக்க. குழாய் வழியா தண்ணியை கொண்டு போயிடலாம். அல்லது எங்க மொட்டை பாறையில போய் கட்டு. கம்பி வழியா கரண்ட் கொண்டு போயிடலாம். எல்லாத்துக்கும் விஞ்ஞானத்துல வசதி இருக்கு. ஆனா அதே விஞ்ஞானத்தினால ஒரு நெல்லு மணியை உருவாக்க முடியுமாயா? அது இந்த மண்ணுல தான் விளைஞ்சாகணும். அப்படிப்பட்ட இந்த மண்ணுல தொழிற்சாலை கம்பெனி வச்சு கட்டிப்பிட்டீங்கன்னா அப்புறம் சோத்து என்ன நல்லா வாயில வருதாமா? என்ன பண்ணுவீங்க? இங்க இருக்கிற எல்லா சம்சாரிகளுக்கும் இந்த மண்ணுல தான் பொழப்பு. இந்த மண்ணால தான் சோறு. இந்த மண்ணு தான் எங்க உயிர் மூச்சு. இந்த மண்ணை அழிக்கிறதுக்குன்னு எவனாவது கால் எடுத்து வச்சா ஏன் உயிர் போனாலும் போகுமே தவிர இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு எவனையும் அனுமதிக்க மாட்டேன். போங்கடா. ஏய், தூக்குடா நீ. என் அண்ணன்கிட்ட போய் சொல்லு. செல்லதுரை, உன் தம்பி நிலத்தை விட்டு 25 லட்சம் ரூபாய் பணத்தை என்கிட்ட நீ வாங்கியிருக்கிற. அந்த நிலம் எனக்கு கிடைக்கலன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உன் தம்பி என்னடானா அந்த நிலத்துல ஒருபடி மண்ணு கூட அல்ல விட மாட்டேன்னு குறுக்க நிக்கிறான். இந்த சொத்து சொகம் அந்தஸ்து இதெல்லாம் உன்னால விட்டுட்டு இருக்க முடியும்னு நினைக்கிறேன். செல்லதுரை, நெல் அறுத்தாதான் சோறு திங்க முடியும். ஆட்டை வெட்டினாதான் கறி திங்க முடியும். ஒருத்தன் சாவலதாயா இன்னொருத்தன் வாழ்க்கையே இருக்கு.
அண்ணா நீ சும்மா இருண்ணா. என் உடம்புல உசுறு போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தன் உன் மேல கை வைக்க முடியும். மாறாய், இந்த மண்ணை காப்பாத்த நினைக்கிறவன் மல்லு கட்டவும் தயாரா இருக்கணும். ஏன் மண்ணை காப்பாத்த எனக்கு தெரியும். மச்சான் இந்த பொடி போடுங்க. அந்த பக்கம் யார் போடுறது? ஹலோ பாடுறா பாடு. ஏய் மச்சான் வேட்டிய வரைச்சு கட்டியாரு. மல்லுக்கு நின்று பாப்போம். ஏன் மச்சான்? உனக்கு மச்சானா? என்ன மச்சான் யோசிக்கிறீங்க? உனக்கு நான் எப்படி மச்சான் யோசிச்சுட்டு இருக்கேன். வாடா வெளிய. எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டியா? செய்யாத இருப்பாங்க. நீங்க வேற சொத்துல 1/4 பங்கு ஏதி தரேன்னு சொல்லி, சொத்துல 1/4 பங்கு ஏதி தரேன்னு சொல்லிருக்கீங்க. எல்லாத்தையும் தயாரா வச்சிருக்கா. நீங்க போய் ஆக வேண்டியல பாருங்க. மத்ததை நான் பாத்துக்கிறேன். ஜாக்கிரதா. தாயி, மகராசங்கோட்டைக்கு ஒரு தீங்கு வரப்போகுது, ஒரு தீங்கு வரப்போகுது. மகராசி பேருக்கு ஒரு மாசு வரப்போகுது, மாசு வரப்போகுது. பசிக்கு சீக்கிரம் வாமா, சாப்பிடலாம். கொடுத்தது போதும், நீங்க சாப்பிடுங்க. கொஞ்சினது போதும், நீங்க சாப்பிடுங்க.
கைலாசம் இன்னும் உறங்கலையாக்க? நான் என்ன பண்றது? விளக்கு வச்ச உடனே உறங்கிடுவான். நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்து உறங்க மாட்டேங்கிறேன். குசும்புக்கார பையன். இன்னைக்கு அப்பனும் ஆத்தாவும் எதுவும் இடத்து முருகா பண்ண பொண்ணு புரிஞ்சுட்டான் போல இருக்கு. களவாணி பையன். புள்ளைய பத்தி அப்படி பேசாதீங்க. அப்ப மாதிரி தானே புள்ளைய இருக்கும். ஏன் ஆத்தாவுக்கு மட்டும் நினைப்பு இல்லையாக்கும்? எல்லாமே இருக்குமா? சேவை தானே கூவணும். கோழி கூவக்கூடாது. என்ன? ஒண்ணும் இல்லம்மா, லேசா வயிறு வலிக்குது. சோறு திங்கும் போதே பார்த்தேன். சோத்தை பார்த்தா தின்னீங்க, என் மூஞ்சிய பார்த்து தானே தின்னீங்க. கண்ட இடத்துல கண்ணை போட்டு கணக்கு இல்லாம தின்னீங்கன்னா வயிறு வலிக்காம வேற என்ன பண்ணுங்க? என்னங்க என்னங்க? அது இல்லம்மா, இது உள்ளுக்குள்ள வலிக்குது. கொஞ்சம் இருக்குது, வந்துடுறேன். என்னடா தம்பி, வகுறு வலிக்குதா? கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்து போயிடுவேன். ஏன்னா சார் பாக்குற, உன் பொஞ்சாதி போட்டு வச்சால கறியும் சோறும் மடிச்சு கொடுத்தால வெத்தலை, அந்த சுண்ணாம்பு வரைக்கும் விஷம் கலந்துட்டேன். ஆஹா, நான் கலப்பனா அவன் கூட பிறந்தோம்லப்பா, ஏழை நாச்சிமுத்து. சொத்துல 1/4 பங்கு ஏதி தரேன்னு சொன்னாருங்க முதலாளி. அதனால தான் இந்த நாய் என்ன செஞ்சு விட்டான்டா, இவனுக்கும் உன் பொஞ்சாதிக்கும் கள்ள தொடர்புன்னு ஊர் புறம் சொல்லிவிட்டானப்பா. நான் என்ன பண்ணிவிட்டேன்னா, இந்த குழந்தை உனக்கு பிறக்கல, இந்த வேலைக்காரனுக்கு தான் பிறந்ததுன்னு ஊர் புறம் சொல்லிவிட்டேன். என்ன கதைன்னா, உன் பொஞ்சாதியும் இவனும் தப்பா நடந்தது நீ பார்த்துக்கிட்டப்பா. அதனால உன் பொஞ்சாதியை உன்னைய விஷம் வச்சு கொண்டு விட்டா. அப்படித்தான் ஊர் நம்ப போகுதாப்பா. உன் பொஞ்சாதி செயலுக்கு போயிடுவா. நாளை கற்கல்ல உன் பணத்துக்கு நான் கொல்லி வைப்பேன். உன் சொத்து பூரா எனக்கு வந்துடும். சரிதானா? கொல்லி வைக்கிற வரைக்கும் புள்ள நம்ம இருக்கட்டும்டா. எடுத்துட்டு வாங்க.
இல்ல நாச்சிமுத்து கதவுல வெளிப்பக்கமா பூட்டுறா சக்கமா தப்பிச்சு வெளியே போயிருவா பூட்டுறா சார் சக்கமா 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 ராசா பாண்டி ராசா அம்மா கூட்டு வா ராசா அம்மா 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 கூட்டிட்டு வா அம்மா கூட்டிட்டு வா ஐயோ எனக்கு எனக்கு ஐயோ. ஐயோ. சக்கம்மா அண்ணன் அண்ணன் எனக்கு கொல்லி வைக்க கூடாது நம்ம பிள்ளைதான் எனக்கு கொல்லி வைக்கணும் மண்ணு இந்த மண்ணு வேற யார் கைக்கு போயிடக்கூடாது இந்த மண்ணை நீ காப்பாத்தணும் நீ தான் காப்பாத்தணும் நீ தைரியமா இருக்கணும் நம்ம பிள்ளைய வளர்த்து ஆளாக்கணும் நம்ம புல் நாளை கருக்கல்ல உன் பணத்துக்கு நான் கொல்லி வைப்பேன் நாளை கருக்கல்ல உன் பணத்துக்கு நான் கொல்லி வைப்பேன் நாளை கருக்கல்ல உன் பணத்துக்கு நான் கொல்லி வைப்பேன்
ஐயோ